Hello friends, நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே வருது. அதனால ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரெசிபி தான் பண்ண போறோம். அதாவது சாக்கோ சிப்ஸ் குக்கீஸ் பண்ண போறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாம் வீடியோவை. ஒரு 100 கிராம்ஸ் பட்டர் போடுறேன். அந்த பட்டரை நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ். நீங்கள் ஃபோர்க் வச்சு பண்ணாலும் சரி, இல்லை விஸ்க் வச்சு பண்ணாலும் சரி, அது உங்களை பொறுத்தது. நல்லா பீட் பண்ணுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் நல்லா க்ரீமியாக அடித்தாச்சு. இப்போ நான் ஒரு 1/2 கப்பு பவுடர் சுகர் போட போகிறேன். இதில் இந்த சுகர் வந்து வீட்டில் நம்ம நார்மல் சுகரை பவுடர் பண்ணி அதை ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறது தான் இந்த சுகர். இதையும் இதில் போட்டு நல்லா பீட் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா பீட் பண்ணுங்கள். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஃப்ளஃபியாக வரணும். நமக்கு இந்த ஸ்டேஜில் ஒரு 2-3 ட்ராப்பு வெனிலா எசன்ஸ் விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம இதை அடிச்சிட்டோம். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு ஜல்லடை வச்சுருக்கிறேன். இதில் 1 கப்பு மைதா, 1/4 கப்பு கொக்கோ பவுடர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை நல்லா சீவ் பண்ணி விட்டுடலாம், அதாவது ஜலிச்சு விட்டுடலாம். அப்போ தான் இதெல்லாம் ஒன்றா அதில் போய் எல்லாம் நல்லா கலந்து அது வரும். அதனால தான் ஜல்லடையை வச்சுட்டு நம்ம இதில் ஜலிச்சு விடணும். சீவ் பண்ணியாச்சு. நம்ம இதை அந்த வெட் இன்க்ரீடியண்ட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கையால் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் எதுவும் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, தண்ணியோ எதுவும். பட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும் 1 டீஸ்பூன் அல்ல 2 டீஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்பேட்சுலா எடுத்துகிட்டு என் கையிலேயே பண்ணி விட்றேன். தண்ணியோட அவசியப்படலை எனக்கு. நம்ம சப்பாத்திக்கு மாவு இப்போ செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்துருச்சு. ரொம்ப ட்ரையாலாம் ஒன்றும் இல்லை. நம்ம பால் இப்போ சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இப்படி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். வேலண்டைன்ஸ் டே வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ட்டு யாருக்கும் கூப்பிட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்தலாம். அதுவும் வீட்டில் செய்யும் போது அது ஒரு தனி டேஸ்ட் அண்ட் தனி மனநிறைவு இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்படி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்மூத்தாக வந்துடுச்சு. இப்போது இதை நம்ம ஒரு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கிட்டு கேக் பிளேட் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம இதை ப்ளேஸ் பண்ணலாம். இந்த பாருங்கள், இந்த சைஸில் உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அதை கையில் இப்படி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி ப்ரெஸ் பண்ணி நான் ஆல்ரெடி இது க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதாவது வெண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கிறேன். இந்த இதில் அப்படி வைங்க. இதை ப்ளேஸ் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது உப்பி வரும். அது பேக் பண்ணும்போது உப்பி வரும். அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி இடம் கொடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குக்கீஸ் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி அது மேலே டாப்பிங் சாக்கோ சிப்ஸ் வச்சு பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை மைக்ரோவேவில் வைக்க போகிறோம். 180 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதே 180 டிகிரியில் 15 மினிட்ஸ் வச்சு எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோவேவ் ஃப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ நான் குக்கீஸை வந்து மைக்ரோவேவில் வைக்க போகிறேன். டைம் செட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மைக்ரோவேவ் இல்லாதவங்க இப்படி ஒரு கடாய் வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். உங்கள் கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு இதில் கேக் ட்ரேயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் அந்த அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம உள்ளே வச்சாச்சு. திரும்ப மூடி 15 மினிட்ஸ் வரைக்கும் வச்சிடலாம். அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பில் கடாயில் வச்சோம் இல்லையா, அதையும் திறந்து நம்ம பார்த்துடலாம். ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா வந்துச்சு பாருங்க. இப்போ இதை நம்ம கூல் பண்ண வச்சிடணும். அப்புறம் தான் இதுலேருந்து எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஓவனில் வச்சதும் கடாயில் வச்சதும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்தாச்சு. ரெண்டுமே குக் ஆகி கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் இப்போ என்ன அழகாக அது வந்திருக்குதுன்னு. பிஸ்கெட் மாதிரி நல்ல சாஃப்டாகவும் அதே சமயம் குக்கீஸ் இதுலேயும் வந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குக்கீஸ் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு இந்த வேலண்டைன்ஸ் டேயை சிறப்பாக கொண்டாடுங்க. மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுங்க. சந்தோஷமாக எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.